அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணா, வாங்க. அதை கொடுங்க. எதுண்ணா? அதாண்ணா நம்ம ஐட்டம். நம்ம ஐட்டம்னா என்ன ஐட்டம் சொல்றீங்க? அதான் திருப்பூர் பூரா ஃபேமஸ் இல்ல, இந்த மஞ்சள் கலர்ல இருக்கும்ல அந்த ஐட்டம். ஓ அதுவா? அதுன்னு சொல்லலாம இதுன்னு சொல்லலாம்ல. என்னங்க நன்றி. அந்த அது இதுன்னு பேசிட்டீங்களே, அந்த அது இது எது? நீ என்ன திருப்பூருக்கு புதுசா? அண்ணே பக்கத்து ஏரியால தானே 14 வருஷமா போட்டிட்டு இருக்கேன். திருப்பூர்லயே வந்துட்டு முட்டை கடைனா ஜே முட்டை கடை தான். நம்ம திருப்பூர்ல யார்கிட்ட கேட்டாலும் ஜே முட்டை கடை வந்துட்டு எங்க இருக்கு? எங்க நம்ம சிடிசி சிக்னல் தாண்டி காங்கயம் போற ரோட்ல லெஃப்ட் சைடு லொகேட் ஆயிருக்காங்க ஜே முட்டை. இவங்களோட பிஸ்தா ஃபிளேவர் முட்டை தாங்க நாங்க ட்ரை பண்ணிருந்தோம். மாசா இருக்கு, வேற லெவல், அடிபொலிடா மோனே. இவங்களோட இன்னொரு ஐட்டமான டம்ரூட் அல்வாவும் கேரட் அல்வாவும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்திருந்தாங்க. டேஸ்ட் சும்மா கேரட்டோட ஒரிஜினாலிட்டி மாறாம அப்படியே இருந்துச்சு. இவங்க கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸும் யூனிக் கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் அண்ட் பிஸ்கட்ஸ் கூட அவைலபிளா இருக்குது. நம்ம திருப்பூர்ல டேஸ்டான முட்டை எங்க கிடைக்குன்னு கேட்கற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பிட்ஸ்க்கு நம்ம பேஜ் மூலமா ஃபாலோ கொடுத்துருங்க. டில் பை ஃப்ரம் திருப்பூர் பீஸ்ட். அண்ணே அது இருக்க முடிஞ்சா?